Hi, hello friends, welcome back to our channel. So இன்னைக்கு வந்து ஒரு சூப்பர்பான ஒரு வேலையை பற்றி தான் சொல்ல வந்திருக்கேன். ஸோ இந்த அப்டேட் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் எதிர்பார்த்த அப்டேட் ஓகேங்களா. ஸோ ப்ரோ இந்த ஜாப் எப்போ போடுவாங்க, இந்த ஜாப் வேகன்சி எப்போ அலாட் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் நம்ம சர்ச் பண்ணி எடுத்திருக்கோம் ஓகேங்களா. ஸோ பார்த்தீங்கன்னா தமிழக ரயில்வே வேலை ஓகேங்களா. ஸோ அதுக்கு வந்து ஒரு வேக்கன்ட் போட்டிருக்காங்க. ஸோ சூப்பரான ஜாப் ஓகேங்களா. ஸோ சம்பளம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன் எது மெயினாக நம்ம ஒரு ஜாப் போனால் என்னென்ன தேவைப்படும் அப்படின்னு சொல்லுவீங்களா. ஸோ அந்த ஒரு டைப் சொல்லிடுறேன். தமிழக ரயில்வே வேலை ஓகேங்களா. ஸோ இந்த ரயில்வே வேலையை பொறுத்தவரை எப்போவுமே பார்த்தீங்கன்னா நார்த் சைடு தான் போடுவாங்க. ஸோ ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடுக்குள்ளவே உங்களுக்கு வேக்கண்ட் போட்டுருவாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா. ஸோ தென் பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னொரு செகண்ட் பாயிண்ட் கேட்குறது சேலரி கேட்பீங்க. சேலரி பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் 32,000லேருந்து 38,000 7,000 வரை கொடுப்பாங்களாம். ஸோ உங்களோட கேட்டகரிஸை பொறுத்து ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதில் இன்னொன்று முக்கியமான இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் கிடையாது ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ். ப்ரோ அப்போ எப்படி ப்ரோ செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அது எனக்கு நல்லாவே புரியுது. ஸோ அகாடமிக்கில் நீங்கள் ரிசல்ட் எடுத்துருப்பீங்களா இல்லையா. ஸோ அதோட மார்க் பேஸ் பண்ணி உங்களுக்கு இந்த ஒர்க்குன்றது கொடுப்பாங்க ஃப்ரெண்ட் ஓகேங்களா. ஸோ பார்த்தீங்கன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதில் போஸ்டிங் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பாருங்களேன், நேம் ஆஃப் த போஸ்ட் பார்த்தீங்கன்னா சீனியர் டெக்னிக்கல் அசோசியேட் போஸ்ட் ஓகேங்களா. ஸோ கேட்டகரி வந்து சிஎன் கவர்மெண்ட் ஜாப்ஸ். ஜாப் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னை ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ். வேக்கன்சி பார்த்தீங்கன்னா வெறும் 15 வேக்கன்சி தான் இருக்குது. அப்ளை மோடு பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்லைன் தான். ஸோ ஆன்லைனில் ஈஸியாக பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா. ஸோ தென் பார்த்துருவோம். ஸோ இதே தான் வேக்கன்சி வந்து 15 வேக்கன்சி வந்து உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க ஓகேங்களா. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி பர்சனுக்கு வந்து மோஸ்ட் ப்ரியாரிட்டி வந்து எந்த ஒரு ஜாப்புமே கொடுக்குற மாதிரி இந்த ஜாப்பும் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா. ஸோ தென் பார்த்தீங்கன்னா சீனியர் டெக்னிக்கல் அசோசியேட் போஸ்ட் வந்தீங்கன்னா மினிமம் குவாலிஃபிகேஷன் ஆஃப் 4 பேச்சுலர்ஸ் டிகிரி இன் சிவில் இன்ஜினியர்ஸ். அதாவது சிவில் இன்ஜினியர்ஸாக இருந்தால் நாங்கள் கொஞ்சம் ஈஸியாகவே உங்களுக்கு வந்து கொடுத்துருவேன். அதே மாதிரி நீங்கள் கேட் ஸ்கோர் வந்து 2021லேருந்து 2023க்குள்ளே இருந்தாலும் நாங்கள் இதில் வந்து எடுத்துப்போம் அப்படின்றாங்க. ஸோ நல்லா நோட்டிஃபை பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமினேஷன் கிடையாது ஓகேங்களா. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, எக்ஸாமினேஷன் கிடையாது ஓகேங்களா. ஸோ டேரெக்டாக உங்களோட டாக்குமெண்டேஷனை வெரிஃபை பண்ணி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து அலாட் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா. இதுதான் விஷயம் ஓகேங்களா. ஸோ இதான் சீனியர் டெக்னிக்கல் அசோசியேட் போஸ்ட் ஜெட் கிளாஸ்னால் 32,000. அதான் சொல்லேன் 32,000 37,000 வரை சேலரி வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா. ஸோ தென் பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் கேட்பீங்க. 20 ஏஜ்லேருந்து 33 ஓகேங்களா. 35 வரை கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு 33 வரை வந்து கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா. அவங்க வந்து அப்ளை பண்ணலான்னு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி ஓபிசி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த வேக்கன்சி கிடையாது. அதாவது எப்படி சொல்கிறதுனா இந்த ஏஜ் கிடையாது ஓகேங்களா. அதாவது 33 வயசில் ரிட்டையர்மெண்ட் இருக்கும்ல. ஸோ இந்த ரிட்டையர்மெண்ட் அதான் எஸ்சி எஸ்டி ஓபிசியாக இருந்தால் அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா. ஸோ அதே தான் சீனியர் டெக்னிக்கல் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் தான் உங்களுக்கு செலெக்ஷன் ப்ராசஸ். ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 500 ஓகேங்களா. ஸோ இந்த 500 எப்படி பே பண்ணுறது எல்லாமே நான் டீட்டெயில்ஸாக சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா. ஸோ நோ ஃபீஸ். என்ன ப்ரோ ஃபீஸ் இல்லைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி உமன் கேண்டிடேட்ஸ்க்கே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா. ஸோ உமன்ஸ்க்கு வந்து ஒரு மெயின் அத்தாரிட்டி கொடுக்குறதுனால உமன் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து உங்களுக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. ஆனால் மற்ற பாய்ஸ் எஸ்சி எஸ்டியாக இருந்தாலும் சரி நம்ம ஃபீஸ் பே பண்ணி தான் ஆகணும். அது நான் ரீஃபண்டபிள் தான், ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா. இதுதான் விஷயம். தென் பார்த்தீங்கன்னா இதோட லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 6 days தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது ஓகேங்களா. நான் வந்து ஆரம்பத்தில் 10 days தான் போட்டிருக்கேன். ஸோ அது வந்து ஒரு டிலே ப்ராசஸில் மிஸ் ஆகிடுச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா 6 days தான் இருக்குது ஓகேங்களா. அதாவது 30/06/2023 ஓகேங்களா. 30 ஜூன் 2023 வரை தான் இதோட 10 days வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா. ஸோ இவ்வளோ தான் 15 வேக்கன்சிஸ் வரைக்கும் சென்னையில் இருக்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் திருப்பி சொல்கிறேன் எக்ஸாமினேஷன் கிடையாது. உங்களோட டாக்குமெண்டேஷன் வெரிஃபை பண்ணி எடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா. டாக்குமெண்டேஷன் எப்படி வெரிஃபை பண்ணி எடுப்பாங்கன்னா உங்களோட அகாடமிக் ரிசல்ட்டை வச்சு உங்கள் அகாடமிக் மார்க்கை வச்சு எடுப்பாங்க. ஸோ 2021லேருந்து 2023 வரை இதை அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர்ஸும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா. ஸோ ஃபஸ்ட்டு நான் பிடிஎஃப் சொல்லிடுறேன். ஸோ ஓகேங்களா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு பிடிஎஃப் கொடுத்துருக்கோம். அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணி பாருங்கள். ஸோ அதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணி காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் நான் சொன்னது. ஸோ ஓப்பனிங் டேட் பார்த்தீங்கன்னா 16/6/2023. ஸோ சாரி ஃபார் த டிலே ஓகேங்களா. வீடியோக்கு வந்து நான் டிலே பண்ணிட்டேன். ஸோ அதுக்கு சாரி கேட்டுக்கிறேன்.
ஸோ க்ளோசிங் டேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 6 days தான் இருக்குது ஓகேங்களா. இன்னையோட சேர்த்தினா ஒரு 7 days இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 30/6/2023 நான் சொல்கிற மாதிரி தான் ஓகேங்களா. ஸோ இது வந்து என்னென்னா இதை ப்ராசஸ் வந்து செக் பண்ணி இது ட்ரூ தானா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, ரொம்பவே டிலே ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா. ஸோ என்ன அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ என்னென்ன கேட்டகரியில் எவ்வளோ போஸ்டிங் வந்து அலாட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். SC STயாக இருந்தால் ஒரு மேக்ஸிமம் 3 கேட்டகரி கொடுக்குறாங்க. URனா அது வந்து நமக்கு என்னென்னு தெரியலை ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா. ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் விஷயம். ஸோ என்னென்ன தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெனரல் கேண்டிடேட்ஸ்னால் 60% கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா. ஜெனரல் கேண்டிடேட்ஸ்னால் நம்ம என்னென்னா BC MBC DNC இந்த மாதிரி ஒரு கேண்டிடேட்ஸ்க்கு வந்து 60% கொடுக்குறாங்க. ஆனால் OBC நான் க்ரீமி லேயர்னால் 50% 55%. SC ST டேட்னா 50% வந்து கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா. ஸோ ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா சீனியர் டெக்னிக்கல் அசோசியேட்டுக்கு ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 20 வயசுலேருந்து 33 வயசு வரை நீங்கள் அப்ளிகேஷனில் ஃபில் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபார் OBC கேண்டிடேட்ஸ்னால் உங்களுக்கு 3 வருஷம் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும். SC STனா 5 வருஷம் எக்ஸ்டெண்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது OBCனா 36 வயசு வரை, SC STனா நீங்கள் ஒரு 38 வயசு வரை எக்ஸ்டெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா. ஸோ இந்த PDF நான் கீழே பின் பண்ணுறேன், அதாவது கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நல்லா பார்த்துக்கோங்க யார் யார் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பேமெண்ட் ஃபீ பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் ஓகேங்களா. ஸோ 500 ரூபாய் நான் சொன்னது தான். ஸோ அந்த 500 ரூபாய் யார் பே பண்ணணும்னா எனக்குலாம் நீங்கள் பே பண்ண வேணாம் ஓகேங்களா. ஸோ சும்மா தான் சொன்னேன். சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா சென்னை மெயின் பிரான்ச் அக்கௌண்ட் நம்பர் IFSC கோட நீங்கள் இது பண்ணிவிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸோ இன்னொரு PDF லிங்க், அதாவது இன்னொரு அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க் கொடுத்துருப்பேன். அதில் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வந்து கேட்கும் பேமெண்ட் ப்ரூஃப் அப்லோடு அப்படின்னு சொல்லி காட்டும். அதை நான் ஆஃப்டர் காட்டுறேன், வெயிட் பண்ணுங்கள் ஓகேங்களா. ஃபஸ்ட்டு இதை நம்ம முடிச்சிருவோம். ஸோ பார்த்தீங்கன்னா அதாவது SC STக்கு நான் சொன்ன மாதிரி ஃபீஸ் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா. ஸோ இதுதான், வேறு ஒன்றுமே இல்லை. டெய்லி அலவன்ஸ் இருக்குது, லீவ் என்டெயின்மெண்ட் இருக்குது, ஸோ இதெல்லாம் இருக்குது, மெடிக்கல் ஃபிட்னஸ் எல்லாமே இருக்குது, ட்ரைனிங்லாம் நம்ம பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா, படிச்சுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ஃபார்ம்குள்ளே போவோம், அப்ளிகேஷன் ஃபார்ம்குள்ளே போயிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா. ஸோ டிஸ்கிரிப்ஷன் கீழே பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள் ஓகேங்களா. வெயிட் பண்ணுங்கள். ஸோ டிஸ்கிரிப்ஷன் கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ மெயில் ஐடி உங்களுக்கு கொடுத்துருக்கோங்க. நேம் ஆஃப் கேண்டிடேட்ஸ் பிளாக் லெட்டர்ஸ்னால் நீங்கள் வந்து கேபிட்டல் லெட்டர்ஸில் உங்களோட நேமை என்டர் பண்ணணும். தென் ஃபாதர் இல்லைனா ஸ்பௌஸ் நேம் நீங்கள் என்டர் பண்ணணும். தென் நீங்கள் என்ன மேலாக ஃபீமேலாக என்டர் பண்ணணும். தென் டேட் ஆஃப் பர்த் ஓகேங்களா. ஸோ டேட் ஆஃப் பர்த் என்டர் பண்ணுங்கள். தென் நீங்கள் வந்து கம்யூனிட்டி வைஸ் SC STயா OBCயா EWSஆ ஜெனரலா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம ஜெனரல் எப்படி கொடுத்துக்கோங்க. இந்தியனில் நேஷனாலிட்டி இல்லை இந்தியனா அதெல்லாம் கொடுத்துக்கோங்க. மொபைல் நம்பர் ஃபார் கம்யூனிகேஷன், அதாவது உங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோங்க, உங்களோட மெயில் ஐடி கொடுத்துக்கோங்க, உங்களோட ஆதார் நம்பர் கொடுத்துக்கோங்க, உங்களோட பேன் நம்பர் கொடுத்துக்கோங்க, உங்கள் ஐடென்டிஃபிகேஷன் மார்க் இருக்குல்ல, ஸோ மார்க் உங்களோட மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஸோ ப்ரெசென்ட் போஸ்டல் அட்ரஸ் ஃபார் கம்யூனிகேஷன், அதாவது உங்களுக்கு போஸ்டல் வரணும், அதாவது சப்போஸ் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு போஸ்டல் வரக்கா உங்களோட அட்ரஸ் கொடுத்துக்கோங்க, உங்களோட பின் நம்பர் கொடுத்துக்கோங்க, பின் கோடு கொடுத்துக்கோங்க ஓகேங்களா. ஸோ அண்டர் கிராஜுவேட், அதாவது நீங்கள் எப்போ பாஸ் ஆனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் கொடுத்துக்கோங்க ஓகேங்களா. இயர் ஆஃப் பாசிங், டிகிரி, நேம் ஆஃப் காலேஜ், அதாவது என்ன இது கேட்குறத நீங்கள் அப்படியே மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஸோ போஸ்ட் கிராஜுவேட்டாக UGவாக இருந்தால் இது, PGவாக இருந்தால் இது. ஸோ நீங்கள் கேட்டில் என்ரோல் பண்ணியிருப்பீங்க, அப்போ உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் ஐடி கேட்குறாங்க. தென் உங்களோட ஸ்கோர், அதாவது நீங்கள் கேட்டு சப்போஸ் எக்ஸாம் எழுதியிருந்தீங்கன்னா அதில் ஸ்கோர் என்ன, எப்போ நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஒர்க் பண்ணுறீங்கன்னா உங்களோட கம்பெனி நேம் கொடுத்துக்கோங்க, இல்லையா நீங்கள் நோன்னு கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா. ஸோ நீங்கள் அந்த ஒர்க் பண்ணிங்கன்னா சப்போஸ் நீங்கள் இப்போ ஜாயின் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ என்ன போஸ்டிங்கில் இப்போ இருக்கிற கம்பெனியில் இருக்கீங்கன்னு கேட்குறாங்க ஓகேங்களா. தென் பார்த்தீங்கன்னா உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கேட்குறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 1 MBக்குள்ளே தான் இருக்கணும், 1 MBக்குள்ளே தான் இருக்கணும். ஸோ அப்புறம் சொன்னேன் நான் பேமெண்ட் ப்ரூஃப் சென்ட் பண்ணணும்னு சொன்னேன்ல, ஒரு சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா சென்னை மெயின் பிரான்ச் நான் ஒரு PDFல அந்த PDFல காமிச்சேன்னு தெரியுமா. ஸோ அவங்களுக்கு பே பண்ணதுக்கான பேமெண்ட் ப்ரூஃப் கேட்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா. ஸோ அப்புறம் உங்களோட அப்போல் ஆல் டாக்குமெண்ட்ஸ் கேட்கும், உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, உங்கள் SSLC, அதாவது 10th 12th மார்க் ஷீட்டு, UG சர்டிஃபிகேட்டு, PG சர்டிஃபிகேட்டு, ஸோ NOC சர்டிஃபிகேட்டு எல்லாமே ஓகேங்களா. ஸோ சப்போஸ் நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா NOC சர்டிஃபிகேட்டு, ஸோ இதெல்லாம் மென்ஷன் பண்ண சொல்கிறாங்க. நீங்கள் என்னென்ன அதாவது என்னென்ன அப்லோட் பண்ணியிருக்கீங்க சொல்கிறதுக்காக நீங்கள் ப்ரூஃப் ஆஃப் டேட் ஆஃப் பர்த் அப்படின்னா எஸ் கொடுத்துக்கோங்க. SSLC கொடுத்துருந்தீங்கன்னா எஸ் கொடுத்துக்கோங்க, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எஸ் கொடுத்துக்கோங்க, UG கம்யூனிட்டி எஸ் கொடுத்துக்கோங்க, PG PhDனா எஸ் கொடுத்துக்கோங்க, மார்க் ஆஃப் செமஸ்டர் கொடுத்துக்கோங்க. ஸோ கேட்டு சப்போஸ் இல்லை அப்படின்னா நோ கொடுத்துக்கோங்க. NOC இல்லை, நான் ஒர்க் பண்ணலை, நான் ஒரு ஃப்ரெஷர் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நோ கொடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா.
ஸோ டிக்ளரேஷன் நீங்கள் கொடுத்துட்டு ஜஸ்ட்டு கீழே சப்மிட் ஒரு ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா. பேமெண்ட் ப்ரூஃப் மஸ்ட்டு இன்க்ளூட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து இதாகும். ஸோ அவங்க வந்து உங்களுக்கு வந்து ஒரு போஸ்டல் மூலமாகவோ சப்போஸ் உங்கள் மெயில் நீங்கள் என்டர் பண்ணிக்கிறீங்களா, ஸோ அது மூலமாகவோ உங்களுக்கு வந்து அந்த வேக்கண்ட்டை அலர்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க யார் வேணாலும் எந்த ஒரு லக்கி பர்சன் வேணாலும் செலக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நிறையா பேர் கேட்டதான். ஸோ நம்ம டிலே பண்ணியாச்சு. ஸோ ஜஸ்ட்டு 6 டேஸாக இருக்குது. இந்த 6 டேஸை வந்து இன்னும் நீங்கள் 6 டேஸ் தான், ஆனால் ப்ராசஸ் வந்து ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸில் முடிச்சிடலாம். அப்ளிகேஷன் ப்ராசஸ்லாம் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. ஓகேங்களா. ஸோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டீங்கன்னா தெரியும். ஸோ ரெண்டையுமே நாங்கள் கமெண்டில் கொடுக்குறோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லேயும் கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா. வீடியோ ஃபுல்லாக பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். ஜஸ்ட்டு ஒரு இடத்துல ஸ்கிப் பண்ணாலும் உங்களுக்கு புரியாது. சப்போஸ் நீங்கள் சொல்லுங்க ப்ரோ நான் வந்து எஸ்சி எஸ்டி எனக்கு தேவையில்லைன்னு நீங்கள் கொடுக்க தேவையில்லை. ஓகேங்களா. ஸோ அதுக்கு வந்து உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை நீங்கள் என்டர் பண்ணணும். அப்போனா மட்டும்தான் உங்களுக்கு ஃபீஸ் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க என்டர் பண்ணுவாங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் எஸ்சி எஸ்டி உமனாக இருந்தால் மட்டும் உங்களுக்கு ஃபீஸ் கிடையாது. எஸ்சி எஸ்டி நீங்கள் வந்து ஜென்னு ப்ளஸ் பிசி எம்பிசி இந்த பர்சன்னா வந்து கண்டிப்பாக ஃபீஸ் பே பண்ணணும். 500 பே பண்ணணும். ஸோ அந்த அக்கௌண்ட் நம்பர் தான் பே பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா. ஸோ இதுதான் இதை பற்றி ஒட்டுமொத்த டீட்டெயில்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா. ஸோ இதை பற்றி மேலே டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்கள். கண்டிப்பாக நாங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் உங்களுக்கு வீடியோ வேணும் ப்ரோ, இன்னும் கொஞ்சம் நல்லா அப்டேஷனான வீடியோ வேணும், உடனே கூட தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். See you soon.